సిద్ధివినాయకమూర్తికి జయ. గోపికా జీవనస్మరణం గోవింద గోవింద. జానకీకాంతస్మరణం జయ జయ రామ రామ. హరహర నమః పార్వతీపతయే. హరహర మహాదేవ. శ్రీ సద్గురుస్వామినః జయ. ఆంజనేయస్వామినః జయ. సదాబాలరూపాపి విఘ్నద్రిహంత్రీ మహాదంతి వక్త్రాపి పంచాస్యమాన్యా విధీంద్రాదిమృగ్యా గణేశాభిధామే విధత్తాం శ్రియం కాపి కళ్యాణమూర్తిః. శ్యామా కాచన చంద్రికా త్రిభువనే పుణ్యాత్మనామాననే సీమా శూన్య కవిత్వవర్షజననీ యాః కాపి కాదంబినీ మహారారాతిమనోవిమోహన విధౌ కాచిత్తమః కందళీ కాహమాక్ష్యాః కరుణాకటాక్షదగధీ కాహమాయమే కల్పతాం శారదా శారదాంభోజవదనా వదనాంబుజే సర్వదా సర్వదాస్మాకం సన్నిధిం సన్నిధిం క్రియాత్. శ్రుతిస్మృతిపురాణానాం ఆలయం కరుణాలయం నమామి భగవత్పాదశంకరం లోకశంకరం సదాశివసమారంభాం శంకరాచార్యమధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురుపరంపరాం. అపారకరుణాసింధుం జ్ఞానదం శాంతరూపిణం శ్రీచంద్రశేఖరగురుం ప్రణమామి ముదాన్వహం. యదీయాంఘ్రిచింతాసుపూతా చ వాణీ యదీయం స్వరూపం సదా ధ్యానయోగ్యం తమేవేందుచూడాఖ్య దివ్యావతారం. మనోవాక్శరీరైః గురుశ్రేష్ఠమీడే సదాత్మధ్యాననిరతం విషయేభ్యః పరాంముఖం. నౌమి శాస్త్రేషు నిష్ణాతం చంద్రశేఖరభారతీం. దోహర్భిర్యుక్తా చతుర్భిః స్ఫటికమణిమయీం అక్షమాలాం దధానా. హస్తేనైకేన పద్మం సితమపి చ శుకం పుస్తకం చాపరేణ. భాసా కుందేందుశంఖస్ఫటికమణినిభా. భాసమానా అసమానా సాహమే వాగ్దేవతేయం. నివసతు వదనే సర్వదా సుప్రసన్నా. జన్మాద్యస్య యతోన్వయాత్ ఇతరతశ్చ అర్థేషు అభిజ్ఞస్వరాట్. తేనే బ్రహ్మహృదాయ ఆదికవయే ముహ్యంతి యత్సూరయః. తేజోవారిమృతాం యథా వినిమయః. యత్రత్ర సర్గో మృషా దాహం నాస్వేన సదా నిరస్తకుహకం. సత్యం పరం ధీమహి నిగమకల్పతరోః గదితం ఫలం. శుకముఖాత్ అమృతద్రవ సంయుతం పిబత భాగవతం రసం. ఆహాదయం ముహురహో రసికాః భువి భావుకాః. యం ప్రవ్రజంతమనుపేతమపేతకృత్యం ద్వైపాయనః విరహకాతర ఆజుగావ. పుత్రేతి తన్మయతయా తరవోభినేదుః తం సర్వభూతహృదయం మునిం. ఆనతోస్మి కృష్ణాయ వాసుదేవాయ దేవకీనందనాయ చ నందగోపకుమారాయ గోవిందాయ నమో నమః. నమః పంకజనాభాయ నమః పంకజమాలినే నమః పంకజనేత్రాయ నమస్తే పంకజాంఘ్రయే. కృష్ణాయ వాసుదేవాయ హరయే పరమాత్మనే ప్రణతక్లేశనాశాయ గోవిందాయ నమో నమః. యోహంతః ప్రవిశ్య మమ వాచమిమాం ప్రసుప్తాం
सञ्जीवयत्यकिदशक्तिधरस्पधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान्नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि तत्त्वे प्रत्यग्रधाराधरदलितकदायावदीकेदिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कदीदानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत् सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् ஊஹூனிடிச்சுவர் வைத்து புதுநாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம. குருபவனபுரேஷாய நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைக்கதேசிரவணபனமாத்திரேண வக்திச்ச ஸ்ரோத்ருணாம் தர்மாதிநிகிதபுருஷார்த்த சித்திப்ரதே சமஸ்தகலிகல்மஷாபநோதன பட்டுதரே ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சங்கிதாயாம் பஞ்சமஸ்கந்தே அத்ய வர்த்தமான கதா ப்ரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரஜே நம. ஸ்ரீஹப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பிரியவதனுடைய பரம்பரையில் பகவானுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய ரிஷபருடைய 100 பிள்ளைகளில் ஜேஷ்டராக சிரேஷ்ட குண சம்பந்தராக தோன்றின பரதயோகீஸ்வருடைய சரித்திரத்தை ஆரம்பித்து அவருடைய முதல் 2 ஜென்மாவை பார்த்தோம். முதல் ஜென்மாவில் அவர் ரிஷபருடைய புத்திரனாக தோன்றினவர். ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ராஜ்ய பரிபாலனை முன்னிட்டு பகவான்கிட்ட அதிகமான பிரியம் ஏற்பட்டதுனால ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு கண்டகி தீரத்தில் இருக்கக்கூடிய உலகாசிரமத்தில் வந்து தபஸ் பண்ணாள். அங்கேயும் ஆயிரக்கணக்கானவங்கள் தபஸ் பண்ணி ஒரு மான்மேல வச்ச மோகத்தால் மறுபடியும் 2வது ஜென்மா மான் ஜென்மா போயிடுச்சு. மான் ஜென்மா அடைஞ்ச பொழுது கூட பூர்வ ஜென்மாவுடைய ஞாபகம் இருந்ததுனால
யார்த்தையும் பழகிறதில்லை, பேசுறதில்லை. சங்கத்தால் நமக்கு ஜென்மா வந்துடுத்து, சங்கம் கூடாது கூடாதுன்னு உள்ளூர் அப்படியே வருந்திண்டு இந்த சரீரம் எப்போ விழப்போகிறது கீழே, இந்த சரீரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அஜ்ஞானம் எப்போ விலகும். காத்திருந்தாள் மகான்கள் பகவத்குணம் சொல்கிற பொழுது காதை தீட்டின் போய் கேட்பாள். கண்டகி நதியிலேயே போய் பாதி சரீரம் ஜலத்துக்குள்ளே முழுகி பாதி சரீரம் மேலே இருக்கும்படியாக அர்த்தஜல சமாதியாக பகவானுடைய திவ்யநாமாக்களை கீர்த்தனம் பண்ணி பகவானுக்கு ஒரு ஸ்லோகத்தால் நமஸ்காரம் பண்ணிட்டு முன்கால் ரெண்டையும் கூப்பி கையாட்டமாக கூப்பி வச்சுட்டு கதறிண்டே சரீரத்தை விட்டாளாம். யஜ்ஞாய தர்மபதயே விதினை புனாய யோகாய சாங்க சிரசே பிரகிருதீஸ்வராய நாராயணாய ஹரயே நம இத்யுதாரம் ஹாஹாஸ்யன் மிருகத்வமபி யஸ்தமுதா ஜஹாரா. மூணாவது ஜென்மா கடைசி ஜென்மா. ஆங்கில வம்சத்தில் ஒரு பிராமணருக்கு குழந்தையா பிள்ளையா வந்து பிறக்க போற. இது பரியந்தம் பூர்வ சரித்திரம். அதகஸ்ய சித்விஜவரஸ்யாங்கிர பிரவரஸ்ய சமதம தபஸ்வாத்யாயாத்யயன தியாக சந்தோஷ திதிக்ஷா பிரஸ்ரய வித்யா அனசூயா ஆத்மஜானந்த யுக்தஸ்ய ஆத்மசதிருஷ்ருத சீனாச்சார ரூபோதார்ய குணா நவசோதர்யா பபூபுகு மிதுனஞ்ச யவீயஸ்யாம் பார்யாயாம் யஸ்து தத்ர புமானி தம் பரம பாகவதம் ராஜர்ஷி பிரவரஹு. விசிஷ்ட மிருகசரீரம் சரமசரீரேண விப்ரத்வம் கதம் ஆஹு தத்ராபி ஸ்வஜனசங்காத் ப்ரஜம் உத்விஜமானஹ பகவதஹ கர்மபந்த வித்வம்சன ஸ்ரவண ஸ்மரண குண விவரண சரணாரவிந்த யுகளம் மனசா விததது ஆத்மனஹ பிரதிகாதமாசங்கமானஹ பகவத் அனுக்ரஹேண அனுஸ்மிருதஸ்வ பூர்வ ஜன்மாவதிகி ஆத்மானம் உன்மத்த ஜடாந்த பதிரஸ்வரூபேண தர்ஷகாமாச லோகஸ்ய. சமம் தமம் திதிக்ஷ பிரஷயம்னு சொல்லக்கூடிய மரியாதை, அதே மாதிரி சிறந்த வேதாத்தியனம், இந்த மாதிரி உயர்ந்தவர்கள்லாம் நிரம்பியிருக்கக்கூடிய ஆங்கில வம்சத்தை சேர்ந்த ஒரு பிராமணருக்கு ரெண்டு பத்னிகள், மூத்தாள் மூலமாக 9 பிள்ளைகள் பிறந்தார்கள். இளையாளுக்கு 2 குழந்தைகளாக ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த 2 குழந்தைகளில் ஆண் குழந்தையாக பிறந்தது தான் பரதயோகீஸ்வரர். முதல் ஜென்மாவில் 2 ஜென்மாவில் மானார்ந்து 3 ஜென்மா பிராரப்தத்தை தீர்த்து கொள்ளறதுக்காக கடைசி சரீரத்தை அடைஞ்சிருக்காள்னு பெரியவாள்லாம் சொல்கிறாள். யஸ்து தத்ர புமானேதம் பரமபாகவதம் ராஜர்ஷி பிரவரம் உத்ஸ்ருஷ்ட மிருகசரீரம் சரமசரீரேண விப்ரத்வம் கதம் ஆகு. மூணாறு இடங்களில் ரொம்ப முக்கியமான இடங்களில் பேரை சொல்லாமல் தான் சொல்லியிருக்காள் பிரம்மனிஷ்டர். இந்த பரதயோகீஸ்வர சரித்திரத்தில் 3 ஜென்மா ரகுவினனுக்கு உபதேசம் பண்ண ஜென்மா தான் ரொம்ப முக்கியம். அவள் அப்பா அவருக்கு ஏதாவது பேர் கொடுத்துருக்கணுமோ என்ன பேருங்கிறது சொல்லலை. அதே மாதிரி ருக்மிணியுடைய சந்தேகத்தை பகவான்கிட்ட எடுத்துன்னு போகக்கூடிய பிராமணோத்தமருடைய பேரையும் சொல்லலை. விசிந்திய ஆப்தம் துஜங்கஞ்சது கிருஷ்ணாய பிராகினோ துருதம் ராசக்கிரீடையில் ராதையுடைய பேரையும் சொல்லலை. அதே மாதிரி குஜேரஸ்வாமியுடைய பேரையும் சொல்லலை. அவருக்கு சுதாமாங்கிற பேர் கிரந்தாந்திரங்கள்லேயும் தெரியறது. அந்த டெக்ஸ்டில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களில் பார்த்தேன்னா கிருஷ்ணனுக்கு ஒரு சகா இருந்தார் பிராமணோத்தமர் அப்படி தான் இருக்கே தவிர அவருக்கு குச்சேலருங்கிறது காரணப்பெயர். கந்தரான வஸ்திரம் உடுத்தின்றதுனால காரணப்பெயர். அவள் அப்பா அம்மா கொடுத்த பேர் இல்லை. முக்கியமான இடங்களெல்லாம் அப்படி பேரை சொல்லாமல் சொல்லியிருக்காள். இதுக்கு என்ன காரணங்கிறது பெரியவா ரொம்ப ரசமாக ரொம்ப பெரியவாருடைய பேரெல்லாம் சொல்லலாம் சொல்லறதில்லை ரொம்ப பெரியவரோனும் அதனால பெரியவாள்லாம் அப்படி சொல்றா. அந்த 2 குழந்தைகளுக்குள்ள ஆண் குழந்தையா பிறந்த பிள்ளை தான் பரதயோகீஸ்வரா முதல் ஜென்மாவில் இருந்து இப்ப 3 ஜென்மாவாக பிராரந்த கர்மாவை தீர்த்துக்கிறதுக்காக வந்திருக்கிறதா சொல்றா ஆகு அப்படிங்கிற. கடைசி ஜென்மாவுக்கு என்ன லட்சணம் தான் சரீரம் நிற்கிறதா உட்காந்து நின்றுக்கா நடக்கிறதா என்ன பண்ணுறது அந்த ஸ்மரணமே இருக்காது. அவேர்னஸ் அந்த பாடி இருக்காது. சரீரமானது அது ஏதோ பிராரப்த கர்மாவால் உட்கார வேண்டிய சமயத்தை உட்காரும் நிற்க வேண்டிய சமயத்தை நிற்கும்.
படுத்துக்க வேண்டிய சமயத்தில் படுத்துக்கும், நடக்க வேண்டிய சமயத்தில் நடக்கும். அதை பற்றி ஸ்மரணம் இல்லை, இந்த வியக்திக்கு ஸ்மரணம் இல்லை. அது எப்படி இருக்க முடியும்? எங்கள் பெரியவா ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவா. ஏற்கனவே கபிலோபாக்கியானத்தில் ஒரு திருஷ்டாந்தம் பார்த்தோம். அது பாகவதத்தை சொன்ன திருஷ்டாந்தம். சுராபானம் பண்ணவனுக்கு இடுப்பில் வஸ்திரம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் எப்படி நடு ரோட்டில் விழுந்து கிடப்பனோ, அவனுக்கே சரீரத்துடைய ஸ்மரணம் இல்லையே. பிரம்மம் உள்ள போயிடுத்துனா அவனுக்கு சரீரத்துடைய ஸ்மரணம் இருக்குமான்னு கேட்டால், கபிலோபதேசத்தில் எங்கள் பெரியவா ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவா. கொஞ்சம் யூ மஸ்ட் டேர்ன் தி கிளாக் பேக் அண்ட் கோ பேக் இன் டைம் பை அபவுட் த ஸ்பேஸ் ஆஃப் 3 generations. அப்போ தான் இந்த திருஷ்டாந்தம் புரியும். 2 யாத்திரிகள், அவ ஏதோ ஒரு ஊருக்கு போனால் நடந்து போயின்ட்டுருக்கா. காத்தால் எழுந்து ஒரு கிராமத்தில் ஸ்நானம் அனுஷ்டானத்தை முடிச்சுப்பா, வேற ஒரு கிராமத்தில் போஜனம் பண்ணிப்பா, கொஞ்சம் விசிராந்தி பண்ணிப்பா, நடப்பா. ராத்திரி சாயங்காலம் அனுஷ்டானத்துக்கு போஜனத்துக்கு வேற ஒரு கிராமத்துக்கு வந்து சேர்ந்துடுவா. இவ ஒரு கிராமத்துக்கு போகணும், நாயை எடுத்து இருட்டிப்பு எடுத்து அந்த கிராமத்துக்கு போக முடியாது, நாளைக்கு பொழுது முடிஞ்சு தான் போகணும். முந்தின ஒரு கிராமத்தில் ராத்திரி தங்கி விடலாம்னு அங்கே ஒரு பிரபு அவாத்து வீட்டு வாசல் திண்ணையில் கொஞ்சம் படுத்துக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டாள். இங்கே போஜனம் ஆகிடுச்சோன்னு கேட்டார். முந்தின கிராமத்துலேயே போஜனம் பண்ணிவிட்டு தான் கிளம்பினோம். அடுத்த கிராமத்துக்கு போனோம், ரொம்ப நாயை அடித்து இருட்டு பெடுத்து கார்த்தால் நாங்கள் ஸ்தானத்தெல்லாம் முடிச்சுன்னு போகிறோம். இப்போ ராத்திரி படுத்துக்கிறதுக்கு உங்கள் திண்ணையில் படுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் அனுமதி வேணும்னா வேஷாப்படுத்தும் கூட ஆளுக்கு ஒரு பாயும் 2 தலாணி போர்வை அதெல்லாம் கொண்டு கொடுத்தார். அவர் காலங்காலத்தால் 5 மணிக்கு வந்து சரியாக தூங்கினடா, திருப்தியாக இருந்ததா எல்லாம் அப்படின்னு கேட்கறதுக்காக வந்தார் இந்த எஜமானர். அதில் ஒருத்தர் சொன்னார், நான் பொட்டலம் கட்டின அப்புறம் தூங்கினேன்னா. இந்த பொட்டலம் கட்டினாப்புறம் தூங்குறதுங்கிறது பழைய காலத்து ஃப்ரேஸ் அது. அதாவது பொட்டலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் இந்த பக்கம் அந்த பக்கம் அசையாமல் ஒரே மாதிரி இருக்குமோன்னு, அந்த மாதிரி அசங்காமல் அப்படி தூங்கினேன்னு சொல்கிறதுக்கு அப்படி சொல்லுவாள். இவர் அசங்காமல் தூங்கினாரா இல்லையான்னு இவருடைய கூட வந்திருக்கக்கூடிய சகயாத்திரி இருக்காரே, பக்கத்தில் படுத்துட்டு இருக்காரே, அவரை கேட்டானா தெரியும். அந்த அருகிக்கு ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லை. சிவராத்திரி என்ன, இவர் மாட்டில் தட்டாமாத சுத்தரார், யானை காஞ்சி பாப்பானி, இவர் கால் மாட்டில் இருக்கக்கூடிய தலாணி தலைக்கு வருது, தலைமாட்டில் இருக்க ஒரு தலாணி கால் மாட்டுக்கு வருது, முழிச்சுருக்கிறோது பண்ணாத பிரதட்சிணங்கள் எல்லாம் இப்போ தூக்கத்தில் வண்டி முதலமாக சேர்ந்து வசூல் பண்ணிட்டு இருக்கார் சுவாமி. பக்கத்தில் இருக்கிறவர் மேலே கை போடுறார், கால் போடுறார், அவருக்கு தூக்கமே கிடையாது ராத்திரி முழுக்க. ஆனால் நான் பொட்டலம் கட்டினாமல் தூங்குவேங்கிறேன். இந்த சரீரம் பல முறை பிறண்டு இருக்கு, அப்படி பிறண்டதெல்லாம் தெரியல. சரீரத்துடைய ஆக்டிவிட்டியை பற்றி ஸ்மரணமே இல்லை. இந்த தூக்கத்திலேயே சரீரத்துடைய ஸ்மரணம் இல்லையே. தூக்கம்ங்கிறது அஜ்ஞானத்தால் ஆத்மா மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த அஜ்ஞானத்தால் மறைக்கப்படாமல் தூக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்துடைய பிரகாசம் அஜ்ஞானத்தால் மறைக்கப்படாமல் இருந்துட்டுனா சமாதி. இந்த தூக்கத்துக்கும் சமாதிக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால்தான் நித்ரா சமாதி ஸ்திதிகின்னு ஆச்சாரியார் சிவமானச பூஜையில் நான் தூங்குறதெல்லாம் சமாதியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தில் பிரார்த்தனை பண்ணிருக்க. இந்த தூக்கத்திலேயே சரீரத்துடைய ஸ்மரணம் தெரியலையே. அப்புறம் சமாதியில் இருக்கக்கூடிய மகான்களுக்கு சகஜ சமாதியில், சகஜ சமாதினா ரமண மகர்ஷி மாதிரி இருக்கிறவா அவ எப்போதுமே சமாதினு கண்ணை மூடிண்டு அவ ஏதோ யோகாசனத்தை உட்கார்ந்து இப்படிலாம் பண்ணணும்னு இல்லை. அவ உட்கார்ந்தாலும் நின்னாலும் நடந்தாலும் எப்போதும் ஆத்மநிஷ்டையில் இருப்பாள், சகஜ சமாதின்னு பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்களுக்கு சரீரத்துடைய ஸ்மரணம் இருக்குமா? கடைசி ஜென்மா பூர்வ ஜென்மாவுடைய ஞாபகம் அப்படியே தொடர்ந்து வந்திருக்கு பகவானுடைய கிருபையில. சங்கம்னா ரொம்ப பயம். ஏன்னா சங்கத்தால் தான் நமக்கு ஜென்மா வந்துடுத்து. 2 ஜென்மா முன்னாடியே இந்த ஜென்மா எடுக்கக்கூடிய படலம் முடிஞ்சிருக்கணும். சங்கத்தால் ஜென்மா வரவழிச்சுட்டோம். இன்னும் மறுபடியும் சங்கத்தில் ஈடுபட்டு மறுபடியும் ஜென்மாவுக்கு வழியை தேடிக்கப்படாது. சங்கம்னா பயம் பொதுவாக. தன்னை சேர்ந்தவாளுடைய சங்கம்னா ரொம்பவே பயம். தத்ராபி ஸ்வஜன சங்காச்சபிருஷம் உத்விஜமான சங்காத்து உத்விஜமான சங்கத்துக்குண்டு பயந்தார். தன்னை சேர்ந்தவாள் சங்கம்னா ரொம்பவே பயந்தாராம். சங்காத்து உத்விஜமானகா ஸ்வஜன சங்காத்து பிருஷம் உத்விஜமானகா பகவானுடைய சரணத்தை கெட்டியாக பிடிச்சிருக்காள் மனசில். எந்த சரணத்தை கெட்டியாக பிடிச்சிருந்தா கர்மபந்தங்களெல்லாம் அப்படியே கிழிச்சு எரிஞ்சிருமோ, அந்த சரணத்தை மனசில் கெட்டியாக பிடிச்சிருக்காள். பகவானுடைய அனுகிரகத்தால் பூர்வ ஜென்மாவுடைய ஸ்மரணம் அப்படியே தொடர்ந்து வந்திருக்கிறதுனால யார்த்தையும் பேசுறதில்லை, பழகிறதில்லை. இந்த குழந்தைய யாராவது கோச்சுண்டா அழாது, கொஞ்சினா சிரிக்காது. ஊரில் இருக்கிறவா 4 பேர் பார்க்குற பொழுது செவிடன் ஆட்டமா ஊமையாட்டமா குரு நாட்டமா பைத்தியமாட்டமா அப்படி காட்சி அளித்தாலாம்.
பகவதகா கர்மபந்த வித்வம்சன ஸ்ரவணஸ்மரண குண விவரண சரணாரவிந்த யுகளம் மனசா விததது ஆத்மனகா பிரதிகாதம் ஆசங்கமானகா பகவத் அனுகிரகேண அனுஸ்மிருதஸ்வ பூர்வஜன்மாவதிகே இதரவது ஆத்மானம் உன்மத்த ஜடாந்த பதிரஸ்வரூபேண தர்ஷயாமாச லோகஸ்யா. ரொம்ப வருத்தப்பட்டார் தகப்பனார். இது மாதிரி ஏதாவது ஒரு குறை சிவடாகவோ குருடாகவோ உமியாகவோ ஒரு குழந்தை பிறந்துட்டா ரொம்ப கஷ்டப்படுவாள் அப்பா அம்மா. எல்லா குறையும் சேர்ந்து இருக்கு இந்த குழந்தை இடத்துல. இந்த குழந்தை என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. உரிய வயசு வந்தது, 8 வயசு ஆன உடனே இந்த குழந்தைக்கு காயத்ரி மகாமந்திரத்தை உபதேசம் பண்ணி வச்சுடணும். உபநயனம் பண்ணி வச்சுட்டா காயத்ரி உள்ளே போன உடனே இந்த குறைகள்லாம் சரியாக போயிடும். அப்படி ஒரு காயத்ரியில் ஒரு நம்பிக்கை வச்ச தேசம் நம்முடைய தேசம். உபநயனம் பண்ணி வச்சார், பிரம்மோபதேசம் பண்ணார். 2 ரித்துக்கள், கிரீஷ்ம ரித்து வசந்த ரித்து கிரீஷ்ம ரித்து, அதாவது சித்திரை வைகாசி ஆனி ஆடி 4 மாத காலம் இந்த காயத்ரி 24 அக்ஷரங்களை ஸ்வர சுத்தமாக அந்த குழந்தைக்கு சொல்லி வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கார் தகப்பனார். தப்புந்தவருமா கிரகிச்சிருந்தாராம். கிரைஷ்ம வாசந்திகான் மாசானு ஏன் தப்புந்தவருமா கிரகிச்சிருந்தார். நாள் ஒரு முறை சொல்றதுக்கு முன்னாடியே அப்படி ஸ்பாஞ்சு ஜலத்தை உறிஞ்சிற மாதிரி உறிஞ்சக்கூடிய சக்தி கொண்டவர் தான். உடனே கிரகிச்சு விட்டா என்னாகும்? இந்த குழந்தை ரொம்ப புத்திமானா இருக்கார், எல்லா வேதத்தையும் சொல்லி வைக்கணும், சாஸ்திரங்கள்லாம் சொல்லி வைக்கணும் அப்படின்னு அப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிருவார். இந்த வேதம் சாஸ்திரங்கள் எல்லாம் பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உபாயமாக, பிரம்மத்தை தெரிஞ்சின்றவனுக்கு வேதம் சாஸ்திரம் தேவையில்லை. இதை வேதமே சொல்லியிருக்கு. சுவாமி கீதையில் சொன்னாள், யவானர்த்த உதபானே சர்வதஸ்தம் புளுதோதகே தாஹவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜானதா. சென்னை மாநகரத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜலக்கஷ்டத்தில் தெருவுக்கு தெருவு எங்கேயோ டேங்கரில் சப்ளை பண்ணுறான்னு 100 பேர் கையில் குடத்தை வச்சுன்னு, ஆளுக்கு ஒரு குடத்தை வச்சுட்டு கியூவில் காத்துட்டு இருக்கா. மழை கொட்டு கொட்டுன்னு கொடுத்துட்டு 2015 முடிவில் ஒரேடியாக பல கிரகங்களில் உள்ள ஜலம் வந்துவிட்டோன்னு 8 அடி ஜலம் வந்துவிட்டேன். அப்படி ஜலம் வந்துவிட்டுனா அப்போ அந்த சமயத்தில் போய் யாராவது குடத்தை வச்சுன்னு காத்துட்டு இருப்பாடா? ஜலம் சுஷ்கமாக இருக்கிற மட்டும்தான் அந்த குளத்தில் பிடிச்சிக்கணுங்கிற ஆர்வம். எங்கே பார்த்தாலும் ஜலமாக இருந்து கொடுத்தனா அப்புறம் அந்த குளத்துக்கு வேல்யூ இல்லை. அந்த மாதிரி குளத்துக்குள்ளே பிடிச்சி வச்ச ஜலத்தை போல பிரம்மத்தை பற்றி இப்படி இளமரவா காமரவா கோடி கோடு காட்டி சொல்லக்கூடியது வேதமும் சாஸ்திரமும். பிரம்மத்தை பூர்ணமாக அனுபவித்த ஒருத்தருக்கு இந்த கோடு போடக்கூடிய ரூட்டு தேவையில்லை. அதான் தெரிஞ்சு விட்டாரு, பிரம்மம் எதுவும் தெரிஞ்சு விட்டாரு. அதனால் அவர் தப்புந்தவருமா கழிச்சிருந்தாராம் இந்த காயத்ரிய. ரொம்ப வருத்தப்பட்டார் தகப்பனை. இந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒரு குழந்தை இருந்தது கிடையாது, காயத்ரியை சரியாக கழிச்சிக்காமல் சந்தியாவை சரியாக பண்ணாமல் இருக்கேன் இந்த குழந்தைன்னு சொல்லி அந்த வருத்தத்திலேயே உயிரிழந்துட்டார். இந்த காலத்தில் புள்ள சந்தியானம் பண்ணல, காயத்ரி சரியாக ஜபம் பண்ணலேன்னு ஒரு அப்பா உயிரிழக்க ஆரம்பித்தா எத்தனை அப்பாக்கள் உயிரோடு இருக்க முடியும்? நினச்சி பாருங்கோ, அந்த காலத்தில் அவ்வளவு சாப்பப்படுவாள், சுதர்மாச்சரணம் விட்டு போயிடுச்சுனா குடும்பத்தில் அவ்வளோ கஷ்டப்படுவாள். உடனே என்ன பண்ணால், இவர் உயிரிழந்த உடனே இந்த இளையாள் தன்னுடைய 2 குழந்தைகளையும் மூத்தாளுடைய பொறுப்பில் விட்டுட்டு அவள் உடங்கட்டை ஏறிவிட்டாள். இப்போ அப்பா இல்லை அம்மா இல்லை, ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சரீரமானது பிராரப்த கர்மாவால் அது மாற்ற வளர்ந்துருக்கு, கவலையே இல்லை. அதனால நின்று திடமாக இருக்குது சரீரம். ஊரில் இருக்கிறவாள்னா அதோ பாரு சிவடன் போகிறான்னு சொல்லுவாளாம், சிவடனை போல அபிநயம் பண்ணுவாளாம். அதோ பாரு குருடன் போகிறான்னு சொன்னால் குருடனை போல அபிநயம் பண்ணுவாள். அதோ பாரு ஊமை போகிறான்னு சொன்னால் ஊமையை போல பாஷாங்கு பண்ணுவாள். அதோ பைத்தியம் போகிறதுன்னு சொன்னால் பைத்தியத்தை போல நடிப்பாளாம். சச்சப்ராகிருதைகி த்விபத பசுபிகி உன்மத்த ஜட பதிரேதி அபிபாஷ்யமானஹா யதா தத் அனுரூபாணி பிரபாஷதே கர்மாணி சச கார்யமானஹா பரிச்சயா கரோதி விஷ்டிதோ வேதனதோ வா யாஸ்ஞையா எதிர்ச்சையா வா உபசாதித்தம் அல்பம் பகு மிருஷ்டம் கதன்னம் வா அபியபகரதி பரம் ந இந்திரிய பிரீதி நிமித்தம் நித்திய நிவிற்த்த நிமித்த ஸ்வசித்த விசுத்தானுபவானந்த ஸ்வாத்மலாபாதிகமாக சுகதுக்கயோகோ துவந்த நிமித்தயோகோ அசம்பாவித தேகாபிமானா சீதோஷ்ண வாத்த வருஷேஷு விஷ இவ அநாவிருத்தாங்க பீனா
சங்கனாங்க ஸ்தண்டித சம்பேஷன மர்தனா மஜ்ஜன ரஜசா மகாமணிதிவ அனபிவியக்த பிரம்மவர்ச்சசகா குபட்டாவிரத கட்டிகி உபவீத்தேன உருமிஷினா பிரம்மபந்துரிதி த்விஜாதிரிதி சங்கயா தங்க ஜனாவமதோ விசசாரா யதா துபரத ஆகாரம் கர்ம வேதனத ஈகமானஹ ஸ்வப்ராதிர்பிரபி கேதார கர்மணி நிரூபிதஹ ததபி கரோதி கிந்துன சமம் விஷமம் நியூனம் அதிகமிதி வேத கணபிண்யாக பதீகர குல்மாசஸ்தாதி புரீஷாதீன்யபி அமிர்தவத் அபியவஹரதி. வேலை கொடுப்பானாம், ஒரு கையில் மம்பட்டியை கொடுத்து வெட்டினா வெட்டின்னு இருப்பார். இது எத்தனை ஆழத்துக்கு வெட்டணும், வெட்டினா எனக்கு என்ன கூலி கொடுப்பேன், உங்கள் கூலி எனக்கு தேவையில்லையே, நான் இதுக்காக உங்கள் வேலை செய்யணும், ஒரு வார்த்தை பேச மாட்டேன். இது மாதிரி ஒரு பிராரப்தம் இருக்கு போல் இருக்கு, மம்பட்டி எடுத்து 4 மணி நேரம் வெட்ட வேண்டிய ஒரு பிராரப்தம் இருக்கு. அந்த பிராரப்தத்தை இந்த ஜென்மாவிலேயே தீர்த்து, இன்னொரு ஜென்மாவுக்கு இந்த பிராரப்தத்தை இந்த கர்ம வினையை தூக்கின்னு போகப்படாது. இப்படி வெட்டச்சுன்னா வெட்டிண்டே இருப்பார். இவர் வெட்டி வெளியில் எடுத்து போட்டிருக்கக்கூடிய மண்ணெல்லாம் ஒரு பெரிய மலையாட்டமாக குமிஞ்சு போயிடும். வேலை கொடுத்த ஆள் அவர் மாட்டில் வேற எங்கேயோ காரியத்துக்காக வெளியில் போயிட்டார். ஏற்காட்டில் இருக்கக்கூடியவனுக்கு பொறாமை, அவருக்கு மாத்திரம் ஃப்ரீ லேபர் கிடைக்கிறதேன்னு சொல்லிவிட்டு இந்த மம்பட்டி இங்கே கொடுன்னு சொன்னாக்க அவர் மாட்டில் கொடுத்துருவார். எதிராக வேலை இட்டவர் உத்தராச்சே, வேலை நிறுத்துறதுக்கு வேலை உத்தர சொல்கிறாரே, இதை நாம் கேட்கலாமா? இந்த மாதிரி அப்ளிகேஷன் மைண்டே கிடையாது. என்ன மைண்டை கடந்த நிலையில் இருக்கார் அவர், மனசை கடந்த நிலைதான் ஆத்மா. மனசுன்னு ஒன்று இருக்கிற மட்டும் ஆத்மாவை தரிசனம் பண்ண முடியுமா? மனசை கடந்தால்தான் ஆத்ம தரிசனம். அந்த மாதிரி நிலையில் இருக்க, அதனால் ஏதோ ருட்டீனாக அந்த காது ஒரு வார்த்தையை கேட்ட உடனே ருட்டீனாக அந்த சரீரமானது ஏதோ செயல்படுறது, அவ்வளவுதான். நிறுத்துன்னு சொன்னால் நிறுத்துறது, வெட்டின்னு சொன்னால் வெட்டுறது. இது மாதிரி காலத்தாலேருந்து ராத்திரி விட்டும் வேலை வாங்கிவிட்டு கூலியாகவோ இல்லை பரிதாபப்பட்டுண்டோ ஏதோ ஆகாரத்தை கொடுத்தா நல்ல ஆகாரமாக கொடுக்க மாட்டாளாம். இப்படி வண்டு வந்த தானியம், நொய் வீணாக போனது, இதெல்லாம் கொடுப்பாள். அதெல்லாம் அமிர்த மாட்டமாக ஏற்றுப்பாளாம். சில சமயத்தில் பசின்னு ஒன்று சரீரத்துக்கு வந்து தேகின்னு கையை நீட்டினா யாச்சகமாக கையில் என்ன பண்ணுறதோ அன்னபூர்ணேஸ்வரி பிரசாதமாக சாப்பிடுவார். அப்புறம் எதிர்ச்சையா, எதிர்ச்சையானா பழைய காலத்தில் கிராமங்களில் வாசல் ஒரு தெருவில் இருக்கும், கொல்லை ஒரு தெருவில் இருக்கும், நீளம் போயின்னு இருக்கும் அந்த வீடு, ஒன்றாங்கட்டு ரெண்டாங்கட்டு மூணாங்கட்டுன்னு சொல்லுவார். வடித்த அன்னம் ஏதோ கொஞ்சம் மிச்சம் இருந்துட்டு வேறு வழி இல்லை, அதில் 2 உப்புக்கல்லை போட்டு ஜலத்தை விட்டு பழையது பின்னாடி எங்கேயோ 3ஆம் கட்டில் வச்சுருந்தா, மெயின் ஹவுஸில் வரப்படாதுன்னு சொல்லிவிட்டு பழையது இப்படி வச்சுருப்பாள். மறுநாள் காலத்தால் குழந்தைகளுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது மோரை விட்டு பிசைஞ்சு போடணும், மறந்து போயிட்டா. 2-3 நாள் ஆன உடனே நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு அந்த பழையது ஞாபகப்படுத்துறது, குப்புன்னு வாசனை அடிக்கிறது. 3 நாள் பழையதை யார் சாப்பிட்றது? தலையை சுற்றி விசர்ஜனை பண்ண வேண்டியதுதான். இந்த 3ஆம் கட்டிலேருந்து கொல்லை பக்கம் கிட்டக்கு இருக்கும், அப்படியே கொல்லை வழியாக வெளியில் போட்டால் அந்த கொல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரு வழியாக இவர் போயிட்டுருக்கார் பரத யோகீஸ்வரர். அவர் கையில் வந்து விழுந்தது அது அமிர்த மாட்டமாக சாப்பிடுதான். யாஜ்ஞையா எதிர்ச்சகாவா உபசாதித்தம் அல்பம் பகு மிஷ்டம் கதன்னம் வா, அது குறைச்சலாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ருச்சியாக இருந்தாலும் ருச்சியே இல்லாமல் இருந்தாலும் அமிர்தவத் அபியவகர தீஹி. இந்த மாதிரி 3 நாள் பழையதை யாராவது சாப்பிட முடியுமா? 100 வருஷ காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மகான் இருந்தார், திருவண்ணாமலையில் சேஷாத்ரி சுவாமிகள்னு பெரிய சித்த புருஷாடவா, ரமண மகர்ஷிக்கு சீனியர் கான்டெம்பரரி. அவ யாராவது சுவாமிகளுக்கு நன்னா ஸ்நானம் பண்ணி சுத்தமாக அன்னத்தை தயார் பண்ணி எடுத்துன்னு போனால் அதை வாங்கி ஒரு ஓரமாக வச்சுருவார். 30 நாள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அப்போ யாரோ கொடுத்த அந்த அன்னம் பழையதாக இருக்குது, 30 நாள் முன்னாடி பழையதை எடுத்து அமிர்த மட்டமாக சாப்பிடுவேன். ரொம்பவே அது மாதிரி பண்ணிட்டுருக்கா. இப்போ எங்கிட்ட வந்து சொன்னால் ஒருத்தர், எனக்கு தெரியாது அது வெளிநாட்டில் என்ன தெரியுமா, அவள் ஏதோ பத்னியும் குழந்தைகளும் வெக்கேஷனுக்காக இங்கே வந்துடுறா 1 மாதம் 2 மாதத்துக்கு, அவருக்கு லீவு கிடைக்கல, அவர் அங்கேயே இருக்கார், அவருக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாதுங்கிறதுக்காக ஒரு 200-300 இட்லியை பண்ணி வச்சு விடுறது. அதுக்கப்புறம் தினம் 4 இட்லி எடுத்து
ஏதோ ரீஹீட் பண்ணி ஏதோ சாப்பிட்றாங்கிற என்ன பிரார்த்தம் பாருந்தோ, நிறைய கை நிறைய சம்பாதிச்சு கூட சூடாக திருப்தியாக அன்னைக்கு தயார் பண்ணி அன்னைக்கு சாப்பிட முடியல. இதுக்கு அவர் எங்கிட்ட வந்து சொன்னவர் கேட்டார், நேத்திக்கு வடித்த அண்ணன்னா இன்னைக்கு பழையது, 2 மாதமாக வச்சுருந்துருக்கக்கூடிய இட்லி என்ன சொல்கிறதுன்னு கேட்டார். அவரே அதுக்கு பதில் சொன்னார், பெரும்பழையது அப்படின்னா பெரும்பழம் 10 அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் உலகத்தில் சகஜமாக இருக்கேன்னா நாம மாதிரி ஏதோ டீப் ஃப்ரீஸில் வச்சு அப்புறம் மைக்ரோவேவில் வச்சு ரீஹீட் பண்ணி அப்படி சாப்பிட்றதுலாம் இல்லை, அப்படியே ஆசிஸ் பேரிஸ் கண்டிஷன் தான் அப்படியே இருக்குது. அதை ரொம்ப நாள் ஆனாலும் அந்த அமிர்த மாட்டமாக சாப்பிட்றாரு, எத்தனை நாள் பழையதாக இருந்தாலும் அந்த ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரீஹீட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படி சாப்பிட்ருக்காள் மகான்களெல்லாம். அது ஞானிகளுடைய நிலையில் என்ன வேணால் பண்ணலாம், அவளுக்கு ஒன்றும் ஆச்சாரத்துடைய விதிகள்லாம் அவளை போய் கட்டுப்படுத்தாது. அது மாத்திரம் இல்லை, இந்திரியத்தை திருப்தி பண்ணுறதுக்காக சாப்பிட்றதில்லை. பரம் ந இந்திரிய பிரீதி நிமித்தம் நித்திய நிவிற்த நிமித்த சுசித்தானுபவ ஸ்வரூபாதிக மகா சுகதுக்கயோகோ அசம்பாவித தேகாபிமானஹா. சுகம் துக்கம் ரெண்டையும் கடந்திருக்க படபடைக்கிற வெயிலில் சித்திர மாதத்து வெயிலில் மத்தியானம் 1 மணிக்கு காலில் ஒரு பாதரட்சையில் இவர் மாட்டு போய் வெளியே நிற்பார். மார்கழி மாதத்தில் காலத்தால் 3 மணிக்கு பனி கொட்டுறது, கொட்டுற பனியில் போய் நிற்பார். ஐப்பசி மாதம் ஒரு அடியாக அடமழையாக கொட்டுறது, அந்த மழையில் மேலே ஒரு துண்டு கூட இல்லாமல் மாடுக்கு யாராவது செருப்பு வாங்கி கொடுத்தாரா வெயிலுக்காக, மாடுக்கு யாராவது ரெயின்கோட் வாங்கி கொடுத்தாரா மழைக்காக, மாடை போல விஷ இவ அனாபிருத்தாங்க பீனகா சம்ஹனாங்கா ஸ்தண்டில சம்பேஷனானுன்மர்தனா மஜ்ஜனரஜசா. ஸ்தண்டிலம்னா பூமி. சாயங்காலம் அப்படி இருட்டினப்புறம் தூக்கம் வரும்போது எங்கே இருக்காரோ அங்கே படுத்துருவார். அது சரியான இடமா, நம்ம கிரகத்தில் ஒரு அறையா, படுக்கை இருக்கா, போர்வை இருக்கா, பாய் இருக்கா, ஒன்றும் அந்த கவலை எல்லாம் கிடையாது. எங்கே இருக்காரோ அங்கே படுத்துருவார். அதனால் உடம்பெல்லாம் ஒரேடியாக புழுதியாக இருக்குது, ஸ்நானம் கிடையாது. இவருக்கும் ஸ்நானம் கிடையாது, இவர் இடுப்பில் இருக்கக்கூடிய வஸ்திரத்துக்கும் துவைக்கிறதுங்கிறது கிடையாது. எப்போவோ சின்ன குழந்தையாக இருக்கோது தாயார் கட்டி விட்ட ஒரு துண்டு இருக்குது, 4 முறை துண்டு ஒன்று இடுப்பில் இருக்குது, அப்படியே இருக்குது. வருஷக்கணக்காக அப்படியே இருந்து கொடுத்தனாக்க இந்த எக்யோ வீதம் அப்படி தான், ஆம்னி ஆகட்டும் காயத்ரி ஜபம் எக்யோ வீதம் மாற்றிக்கிறது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அவருக்கு. இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு எப்போதும் பிரம்மத்தியானத்தில் இருக்காள். அவளுக்கு அப்புறம் தனியாக ஒரு காலத்தை சொல்ல முடியுமா? அப்புறம் ஸ்ராவண்யாம் பௌர்ணமாசியாம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணி சொல்ல முடியுமா? அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்காள். அதனால் இந்த எக்யு விதமும் ஒரேடியாக கணக்கு அந்தங்க நேர்ந்து இருக்குது. யாராவது பார்த்துட்டு பாவம் யாரோ பிரம்மபந்து போல் இருக்கு அப்படின்னு விஷயம் தெரியாதவா சொல்லுவாளாம். பிரம்மபந்துனா பிராமண குலத்தில் பிராமண அப்பா அம்மாவுக்கு வந்து குழந்தையாக பிறந்திருக்கான். அவனுக்கு பிராமணனுடைய லட்சணங்கள் ஆச்சாரங்கள் எதுவும் இல்லை, ஸ்நானம் இல்லை, சந்தியாவனம் இல்லை, ஜபம் இல்லை, ஒரு நியமம் இல்லை, ஒன்றும் இல்லை. பிராமண மாதாவுக்கும் பிதாவுக்கும் பிறந்துட்டாங்கிற ஒரே ஒரு யோகியத்தை தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவன பிரம்மபந்து பிராமண பதர்ன்னு சொல்லுவாள். இவர் வாஸ்தவத்தில் பிரம்மஸ்வரூபமாக இருக்கார், இவரை பிரம்மபந்து அப்படின்னு விஷயம் தெரியாதவா சொல்லுவாளாம். ஊரில் இருக்கிறவா எல்லாரும் வேலை வாங்குறாளே, நாமும் வேலை வாங்கணும்னு அண்ணாக்கள் 9 பேரும் அவள் வேதத்தெல்லாம் நல்லா கரைச்சி குடிச்சவா அண்ணாக்கள். ஆனால் பரவித்தியாக இருக்கக்கூடிய ஆத்ம வித்தியில் அவளுக்கு பிரவேசம் இல்லையா, அதனால் ஆத்ம ஞானியாக இருக்கார் கூட பிறந்த பிராதா அப்படின்னு அவளுக்கு தெரியலை. அவள் வேலை வாங்குறதுக்கு என்ன பண்ணாலாம், இப்படி வயலில் அறுபடும் போது ஸ்கேர்க்ரோன்னு ஒன்று வைப்பான், அதை பார்த்து அங்கே வரக்கூடிய பட்சிகள் மிருகங்கள்லாம் அந்த நெல்லை கொத்தாமல் இருக்கணும், தானியத்தை கொத்தாமல் இருக்கணும், லைவ் ஸ்கேர்க்ரோவாக இவரை போய் இங்கே ஒரு பாறாங்கல் மேலே உட்காந்து வச்சுட்டா இவர் மாட்டில் வீராசனம் போட்டுட்டு உட்காந்து நிற்பார். பட்டாபிஷேக கோலத்தில் சுவாமி ராமன் இருக்கார் பாருங்கோ, அந்த ராமனுடைய இடது காலானது இப்படி வலது தொட மேலே இருக்கும், வலது தொடைய கீழே வலது கால் கீழே தொங்கின்னு இருக்கும், அதான் வீராசனம்னு பேர். அந்த வீராசனத்தில் இவர் மாட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கார். சாயங்காலம் ஆச்சுன்னா திரும்பி ஆற்றுக்கு வரணும், இந்த ஸ்மரணமே இல்லை. இவர் உட்கார்ந்தே இருந்தார்னா அடுத்து அறுவடை வந்தாலும் வந்துடும், இவர் அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த மாதிரி ராஜாக்களும் வேலை வாங்க ஆரம்பித்தாள். வேலையெல்லாம் வாங்கி விட்டு ஆகாரமாவது நல்லா திருப்தியான ஆகாரமாக கொடுப்பாளுனாள். கணபிண்யாக பலீகரண குல்மாசஸ்தாதி புரீஷாதீன்யபி அமிர்தவத் அபியபகரதி. வீணா போனது, நொய்யி மக்கி போனது, ஸ்தாதி புரீஷம்னு ஒன்று,
வெங்கல பானையில் சாத்தை வடித்தா அது கொஞ்சம் பார்த்துக்கணும், அடியில் பிடிக்காமல் பார்த்துக்கணும். இது சின்ன வெங்கல பானையாக இருந்தாலே பார்த்துக்கணும், பெரிய வெங்கல பானையை நன்னாவே பார்த்துக்கணும். வெங்கல பானையில் ஓழநீர் தெளிச்சுருக்கு, அரிசியை கடைஞ்சி போட்டா இந்த அம்மா. பக்கத்தில் ஆற்றுலேருந்து ஒரு அம்மா ஏதோ கூப்பிட்டாள். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குட்டி சுவர்னு ஒன்று இருக்கும், ரெண்டு வீடுக்கு நடுவில் குட்டி சுவருடைய இந்த பக்கத்தில் இந்த அம்மா, அந்த பக்கத்தில் அந்த அம்மா ஏதோ பேச ஆரம்பித்தா பேச்சு சுவாரஸ்யத்தில் அடுப்பில் வெங்கலப்பானை வச்சுருக்கோங்கிற விஷயமே மறந்து போயிடுத்து. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு அது ஞாபகப்படுத்துறது, இந்த கருகக்கூடிய வாசனை தீயக்கூடிய வாசனை தெரியறது. அப்புறம் என்ன பண்ண முடியும், அந்த சாத்தை அரிசி உப்புமானா ஏதோ அடிப்படி செல்னு சுற்றி கொஞ்சம் முருகலாக ஏதோ ருச்சியாக கூட இருக்கும், இது உப்பு கிடையாது காரம் கிடையாது ஒன்றும் கிடையாது. அப்படியே அடியில் பிடிச்சது மாத்திரம் இல்லை, வெங்கல் பானையில் இருக்கக்கூடிய சாத்தை முழுக்கவே தொட முடியாது, தீஞ்ச வாசனை வருது. அப்படியே தரையை சுற்றி விசர்ஜனை பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக அன்னம் வடிக்க வேண்டியதுதான். அப்படி அடியில் பிடிச்சி போகக்கூடிய அன்னத்துக்கு ஸ்தாலி புருஷம்னு பேர். அதை அமிர்தமாட்டமாக சாப்பிடுவாளாம். இந்த மாதிரி இவர் மாட்டில் இஷ்டத்துக்கு சஞ்சாரம் பண்ணிட்டுருக்கார். உலகத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இவர் மாட்டில் ஆத்மநிஷ்டர் இருந்துருக்கிற போது ஒரு திருநர்களுக்கெல்லாம் தலைவன் ஒத்தான், அவனுக்கு சந்ததி இல்லைன்னு சொல்லி அம்பாளை வாமாச்சார மார்க்கத்தால் ஆராதிச்சு ஒரு நரபலி கொடுத்தா தனக்கு ஒரு சந்ததி ஏற்படும்னு நரபலிக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிருக்காள். நரபலி ஒருத்தருடைய தலை வாங்கணும்னா மனசை கல்லாக்கிக்க வேண்டாமோ? அதனால இந்த திருடனுடைய ஆட்கள் எல்லாம் சுராபானம் பண்ணி தங்களை மறந்து இருக்க நேரையில் இதுதான் சான்ஸ், எல்லாருக்கும் கவனம் வேற எங்கேயோ இருக்குது, அவ தன் நிறைய மறந்து இருக்கா, இப்போதான் நாம் தப்பி ஓடுறதுக்கு சரியான சான்ஸ்ன்னு சொல்லி அவன் எப்படியோ தப்பி போயிட்டான். அந்த பலிக்காக ஏற்பாடு பண்ணிருக்கக்கூடிய ஆள் தப்பி போயிட்டான். ஆகஸ்மிகேன விதினா அகஸ்மாத்தா எப்படியோ தப்பி போயிட்டான். இவாளுக்கு மறுபடியும் பிரஜை வந்த உடனே பார்த்தா அந்த ஆளை காணும். அவன் ஸ்தானத்தில் வேற யாராவது ஒருத்தர் பதி கொடுக்கறதுக்காக ஒருத்தர் ஏற்பாடு பண்ணமோனோ அவன் என்ன பண்ணா தேடினு வரும்பொழுது அங்கிர பிரபர சுதம் அபஷ்யன். இவர் மாட்டு பாராங்கல் மேலே அப்படி உட்கார்ந்துருக்கார், கம்பீரமாக வீராசனத்தை உட்கார்ந்துருக்கார். இவரை பார்த்தான்னா ஆஜானு பாகுவாக இருக்கார். இவர் தான் இந்த பலி கொடுக்கறதுக்கு தகுந்த பர்சன் சொல்லி கயரால் கட்டி அழைச்சின்னு போயிட்டார். என்னை எங்கே அழைச்சின்னு போகிறேன், எதுக்கு அழைச்சின்னு போகிறேன், உங்களுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், ஒரு வார்த்தை கேட்கல. இப்படி ஒரு பிராரப்தம் இருக்க பொருளுக்கு இதை அனுபவித்து தீர்த்தாகணும்னு சொல்லிவிட்டு அவர் மாட்டில் போகிறார். இவருக்கு தைல ஸ்நானம் எல்லாம் பண்ணி வச்சா, ஸ்நானமே பார்க்காத சரீரம் வருஷக்கணக்காக தைலத்தை வச்சா பெரிய படியில் ஒரு படி எண்ணெயை தலை வாங்கிறது, தேய்ச்சா உள்ளே இழுத்துட்டே இருக்குது. தைல ஸ்நானம் பண்ணி வச்சு பட்டு வஸ்திரத்தை உடுத்தி சந்தனத்தை பூசி பொன்னாடியை போற்றி புஷ்பகாரத்தை சாத்தி இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணாள். இதெல்லாம் யார் வேணால் பொறுத்துட்டு பேசாமல் இருக்கலாம், ரொம்ப ஜம்பமாக வேறு சொல்லுவோம். எனக்கு கொஞ்சம் கூட இந்த இஷ்டமே இல்லை, ரொம்ப நிர்பந்தமாக நீங்கள் தான் பாத பூஜைக்கு உட்காரணும்னு சொன்னால் அவள் மனசு வருத்தப்பட வேண்டாமேங்கிறதுக்காக பாத பூஜைக்கு காலம் நீட்டினேன்னு சொல்லுவாள். இந்த பூஜையை யார் ஏற்றுக்கலாம் யார் வாங்கிக்கலாம்னா பின்னாடி பூச விழ போகிறது முதுகில் அதையும் லட்சியம் பண்ணாமல் இருந்த வரதயோகீஸ்வரர் போல இருக்கக்கூடிய மகான்கள் தான் பூஜையை பூஜையை ஏற்றுக்க தயாராக இருக்கிறவன் தான் பூஜையை ஏற்றுக்கலாம். இவர் வேடிக்கை பார்த்துருக்க வேற ஏதோ ஒரு சரீரத்துக்கு யாராவது ஒருத்தர் அலங்காரம் பண்ணால் எப்படி தெருவில் நாலு பேர் கூடி பார்ப்பாடோன்னு அந்த மாதிரி தன் சரீரத்துக்கு நடக்கக்கூடிய அலங்காரத்தை இவர் வேடிக்கை பார்த்துருக்க. ஒரு பெரிய கத்தி, கூர்மையான கத்தி அம்பாளுடைய விக்கிரகத்துக்கு கீழே பாதார விந்தத்தில் இருக்குது. அந்த கத்தியை வச்சு இவர் தலையை சீவனம். அம்பாள் விட்டுடுபடா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகானுக்கு ஆபத்து வரும்படியாக விட்டுடுபடா, அப்படியே விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆவிர்பவிச்சு அந்த கத்தி கால் மாட்டில் இருக்கக்கூடிய கத்தி எடுத்து அத்தனை திருடனுடைய தலையையும் வெட்டி பந்தாடி விட்டாளாம் தலையை. சிரக்கந்து கதீரையா, இப்படிதான் மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணும்னு நினைச்சா காஸ்னேன ஆத்மனே பலதீகி, அது முழுமையா உன் மேலேயே திரும்பி வரும். இட் வில் பூமராங் ஆன் யூ இன் டோட்டாலிட்டி. காஸ்னேன பூர்ணமான அர்த்தம், காஸ்னேன ஆத்மனே பலதி. இப்படி உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய சமயத்தில் கூட பார்த்துண்டு பேசாமல் இருந்தாரே, இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு விட்டார். பகவத் சரணத்திலேயே மனசை செலுத்தி அவன்கிட்ட அத்தியந்தமான பக்தி பண்ணி
அப்படியே மெய்மறந்து ஆத்மஸ்வரூபத்தில் ரமிச்சுட்டு இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இது மாதிரி ஞானியாக இருக்கக்கூடியவனும் மிருத்து வரக்கூடிய சமயத்தில் பேசாமல் கவலைப்படாமல் இருக்கலாம், பயிற்சி முன் கவலைப்படாமல் இருக்கலாமோனோ. எங்கேயாவது சாயங்காலம் 6 மணிக்கு பீக் அவர் டிராஃபிக்கில் மவுண்ட் ரோட்டில் நடு ரோட்டில் போய் நிற்கும் பைத்தியம், இப்படி போய் நிற்கிறானே, எத்தனையோ நூற்றுக்கணக்கான வண்டி வந்துட்டே இருக்கே, வேகமாக வர்றதே, ஒரு வண்டியில் எங்கேயாவது பிரேக் ஒயர் கட் ஆகிடுச்சுனா பிரேக் பிடிக்கிறேன்னா போகும், பூண்டோட கைலாசம் தானே, இதெல்லாம் யோஜனை பண்ண மாட்டான் பைத்தியமாக இருக்கக்கூடியவன். அது மாதிரி பைத்தியமும் பைத்தியம் இல்லை ஞானின்னு காட்டுறதுக்காக மேலே கதை சொன்னான். அத சிந்து சௌவீர பதேகே ரகு கிணஸ்ய விரஜதா இக்ஷுமத்யாஸ்தடே தத்குலபதினா சிபிகாவாக புருஷான் வேஷன சமகே தெய்வேன உபசாதிதா சத்விஜவரகா உபலப்தா ஏஷ பீவா யுவா சங்கனாங்கா கோ கரவத்து துரம் ஓடும் அலம் இதி பூர்வபிஷ்டி கிரகீதைஹி சக கிரகீதா உவாக சிபிகாம் சமகானுபாவா. சிந்து தேசத்துக்கும் சவீர தேசத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய ரகுகணங்கிற ராஜா, அவர் சாங்கிய யோகத்துடைய சூக்மங்களை எல்லாம் உபதேசமாக பெற்றுக்கொள்ளணும்னு கபில முனிவரை தேடி போயின்னு இருக்கார், பல்லக்கில் போயின்னு இருக்கார். இந்த பல்லக்கை தாங்கிறதுக்கு ஒரு 12 பேர் பாகவதத்தில் இல்லை, எனி நம்பர் விச் இஸ் ஈஸிலி டிவிசிபிள் பை 4 அது சௌரியமாக இருக்கும். ஏன்னா 12 பேர்னா முன்னாடி ஒரு 6 பேர் பின்னாடி 6 பேர், முன்னாடி இருக்கக்கூடிய 6 பேர் இடது பக்கம் 3 பேர் வலது பக்கம் 3 பேர், 4 வகுக்கக்கூடிய நம்பர் எந்த நம்பராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். 12 பேர் தூக்கிட்டு இருக்க அந்த பல்லக்கை, அந்த பல்லக்கில் போயின்னு இருக்க அங்கே ஒரு ஆளுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுத்து, அவனுக்கு பதிலாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஏற்பாடு பண்ணோம். இந்த 12 பேரும் ஒழுங்காக பல்லக்கை தூக்குறானான்னு ஓவர்சீ பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசர், இந்த ஆள் திடீர்னு குறைஞ்சி போயிட்டால் இட்டிருப்ப வேண்டிய பொறுப்பு அந்த சூப்பர்வைசருக்கு. இவர் நன்னா ஒரு காலமான ஆட்டமா கழுதி ஆட்டமா சுமை தாங்கிறதுக்குன்னு ஏற்பட்டவராக இருக்கார். கோ கரவத்து துரம் ஓடும் அலம் இதி பூர்வபிஷ்டி கிரகீதேகி சக கிரகீதா பிரசப மததர்கா உவாக சிபிகாம் ச மகானுபாவகா. இவரை உண்டு நிறுத்தினாள், தூக்கினாராம் பல்லக்க, கண்ணால் கண்ணீர் பெருக்கினாள் பிரம்மனிஷ்டர். எந்த மகான முத்து பல்லக்கில் வச்சு பவனி அழைச்சின்னு வரணுமோ அப்பேற்பட்ட மகான ராஜாவுடைய பல்லக்கை தூக்கும்படியா செஞ்சுட்டாளே. இவர் கொஞ்சம் கூட கவலைப்படாம அவர் மாட்டு தூக்கினார். இப்படி ஒரு பிராரப்தம் பாக்கி இருக்கு போட்டு இருக்கு தீர்த்துக்கிறதுக்கு, தீர்த்துண்ணும் இந்த பிராரப்தத்தை தீர்த்துண்ணம்னு தூக்கினாலாம் பல்லக்கை தூக்கினாள். இந்த ரகுகணன் யாரு, சிந்து தேசத்துக்கும் சவீர தேசத்துக்கும் ராஜாங்கிறது மாத்திரம்தான் பாகவதத்தை சொல்லியிருக்கு. வடக்கில் பாகவதம் சொல்லக்கூடியவாள்னா அவ சொல்லக்கூடிய வருஷன் எப்படின்னா, பூர்வ ஜென்மாவில் இவர் பரதராக இருக்கிறபோது ஒரு மான்கிட்ட ரொம்ப பிரியம் வச்சாரோனோ, அந்த மான் தான் ரகுகணனாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவா. அது ரொம்ப இட் ஸ்டாண்ட்ஸ் டு ரீசன் ஆல்சோ, டைரெக்டாக அதுக்கு பிரமாணம் பாகவதத்தில் இல்லை, ஆனால் அப்படி ஏதோ ஒரு கர்ண பரம்பரையாக ஒரு ஐதீகம் ஒன்று வந்திருக்கு போல் இருக்கு. அந்த மான் மகானுடைய சங்கத்தால் மான் என்ன எடுத்து ராஜாவை மாறிடுச்சு. ஜென்மா வரும்போது ஒரு திரியக்யோனியில், திரியக்யோனா குறுக்கப்படக்கூடியது, மிருகங்கள்லாம் திரியக்யோனி, திரியக்யோனியில் பிறந்த மானுக்கு ராஜ குடும்பத்தில் வந்து பிறந்து சிந்து தேசத்துக்கும் சௌவீர தேசத்துக்கும் தலைவனாக ஆட்சி புரியக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சி கொடுத்து இந்த மகானுடைய சங்கம் இந்த முதல் ஜென்மாவில் கிடைச்சதுனால ரகுகணன் போயிட்டு இருக்கா, இவர் பல்லக்கு தூக்கிட்டு இருக்கார். ஞானிகளுக்கு எந்த விதமான விதி நிஷேதங்களும் கிடையாது, அதாவது விதிங்கிறது டூஸ் ஆஃப் கான்டக்ட், நிஷேதங்கிறது டோன்ட்ஸ் ஆஃப் கான்டக்ட். அவளுக்கு புண்ணியம் பாபம் எதுவுமே அவள்கிட்ட போய் அண்டாது. இதை கீதையில் ரொம்ப ஸ்பஷ்டமாக சொன்னாள் சுவாமி, கர்மா எங்கிட்ட போய் ஒட்டுறது இல்லை அப்படின்னு யாரு தெரிஞ்சுக்கிறானோ அவனையும் போய் ஒட்டுறது இல்லைன்னு விட்டேன். அவன் கர்மாவால் கட்டுப்படுறது இல்லை. நமாம் கர்ம நிலிம்பந்தி நமே கர்ம பதே ஸ்பிருகா இதிமாம் யோ பிஜானா தீ கர்மபிகீன சபத்தியத்தேகே. கர்மா வந்து எங்கிட்ட ஒட்டாது, எந்த கர்மாவது எனக்கு ஆசை கிடையாது. இப்படி எவன் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் கர்மாவால் கட்டுப்பட மாட்டான், கர்மா வந்து அவனை கட்டுப்படுத்தாதுன்னு விட்டாள். அந்த ஞானிகளுக்கு செய்யக்கூடியது செய்யக்கூடாதுன்னு இந்த வித்தியாசம் கிடையாது.
இருந்தாலும் எத்தனையோ ஜென்மாக்கள் வசந்த குணங்களையெல்லாம் அகிம்சை சத்தியம் அஸ்தேயம் பிரம்மச்சரியம் அபரிக்கிரகம் இந்த அஞ்சையும் மகாவிரதங்களாக சொல்லியிருக்காள் பதஞ்சலி யோக சூத்திரத்தில். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குணங்களையெல்லாம் எத்தனையோ ஜென்மாக்கள் அபியாசம் பண்ணி தான் அது ஞானத்தில் கொண்டு விட்டுருக்கு. அந்த அபியாசத்தால் என்னாகும், ஞானம் வந்தப்பறம் இது தேவையில்லைன்னு சொன்னால் கூட அந்த குணங்கள்லாம் அப்படியே தக்கி நிற்கும். அதை ரொம்ப ரசமாக சொல்லியிருக்காள். சாதனை பண்ணக்கூடிய ஒருவனுக்கு இந்த அகிம்சை சத்தியம் பிரம்மச்சரியம் அபரிக்கிரகம் இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் இவனை மனசை சுத்தம் பண்ணி பகவான்கிட்ட அழைச்சின்னு போகிறதுக்கு காரணமாக இருக்குது. சாதனை பண்ணக்கூடியவனுக்கு பிரம்மத்தை தெரிஞ்சுட்டு ஞானிகிட்ட இருக்கிறபோது இவர் பிரம்மஜானின்னு அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்கு லட்சணமாக இருக்குன்னு விட்டாள் சாஸ்திரங்களில். இந்த மாதிரி குணங்கள்லாம் பூர்ணமாக இருந்துருச்சுன்னா ஒரு பெரிய மகானவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கோன்னு விட்டாள். அந்த மாதிரி இந்த பரிபூர்ண அஹிம்சா தர்மமானது இவற்றை அப்படியே ஒட்டின்னு இருக்கு. காட்டு பிரதேசமோனும் அங்கே பார்த்தா பிராணிகளுடைய சஞ்சாரம் நிறைய இருக்குது. பிராணி சஞ்சாரம் இல்லாமல் ஒரு 15 அடி பிராணிகள்லாம் சஞ்சாரமாக இருக்குது. பாம்பு நெளியிறது, வேறு ஏதோ பூச்சி ஓடின்னு இருக்கு. அப்படி அது மாட்டில் பூச்சினா 1-2 இல்லை, 100 கணக்கான பூச்சிகள் அது மாட்டில் சாரையாக அது மாட்டில் வந்துட்டே இருக்குது. 16வது அடியில் பிராணிகள் சஞ்சாரம் எதுவும் இல்லை. இந்த பல்லக்கை தூக்கிண்டு பல்லக்கை தூக்கக்கூடிய மீது 11 ஆட்களையும் சேர்த்து இழுத்துண்டு பல்லக்கில் உள்ளே இருக்கக்கூடிய ரகுகணனையும் இழுத்துண்டு 5 அடி தாண்டி 16வது அடியில் போய் காலை பதிச்சா தலையில டக்குன்னு இடித்து லேசாக கொஞ்சம் காயம்பட்டது ரகுகணனுக்கு. இந்த 16 அடி தாண்டினத்தால இல்லை, இந்த மகான தன்னுடைய பல்லக்கை தூக்கும்படியாக செஞ்சதுனால ஏற்பட்ட அடி அது. பல்லக்கில் ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது, ஜன்னலை திறந்து யாருடாது தூக்க தெரியாமல் தூக்கிறதுன்னு கொஞ்சம் அதட்டி கேட்டான். உபாசித விருத்தோபி, பெரியவாளுக்கெல்லாம் ரொம்ப கைங்கரியம் பண்ணவர் தான் ரகுகணன், அவருக்கு தர்மங்கள்லாம் தெரியும், ஏதோ காலத்துடைய தோஷம் அது. பாக்கி இருக்கக்கூடிய ஆட்கள் 11 ஆட்களும் உபாயதுரியா சங்கித மனசா, 4வது உபாயத்துக்கு பயந்துண்டு பதில் சொன்னாலும். 4வது உபாயம் என்ன? சாமம் தானம் பேரம் தண்டம். ராஜா எங்கேயாவது அடிச்சுட போறாரே தண்டிக்க போறாரேன்னு பயந்துண்டு நாங்கள்லாம் சரியாக தான் தூக்குறோம், புதுஷா ஒருத்த வந்திருக்கான் அவனுடைய காரியம் இது, சாத்வேவ வகாமஹா. உடனே பரதயோகீஸ்வரர் பார்த்து ரகுகணன் சொன்னாராம், அகோ கஷ்டம் பிராதஹா, தம்பின்னு கூப்பிட்டார். தம்பின்னா ராஜ்யத்தில் பாதியை கொடுக்க போறாருன்னு அர்த்தம் இல்லை, எங்கேயோ சென்ட்ரல் ஸ்டேஷனில் இறங்கி ஒரு போட்டரை கூப்பிட்டு தம்பி இந்த பொட்டி எடுத்துக்கோன்னு சொல்கிற மாதிரி தம்பின்னு கூப்பிட்டாள். உனக்கு ரொம்ப சிரமம், நீ ரொம்ப தூரமாக தூக்கின்னு இருக்க, வயசு வேறு ஆயிடுத்து, உடம்போ கிருஷமாக இருக்குது, தனியாக தூக்கிறே வேறு யாரும் சகாயத்துக்கு ஆள் இல்லை, வக்ரோக்தி எல்லாம் இருக்கிறதுக்கு நேர் எதிர்ப்பதமாக சர்க்காசம்னு சொல்கிறோமோனோ அது வக்ரோக்தி, இவர் யுவாவாக இருக்காருங்கிறதுனால வயசாயிடுத்துனாள், சரீரம் நல்லா தாட்டியாக இருக்குங்கிறதுனால ரொம்ப கிருஷமாக இருக்குன்னாள், சமீபத்தில் வந்துருக்கிறதுனால ரொம்ப நாளையாக தூக்கிட்டு இருக்கேன்னாள், கூட 11 பேர் இருக்கிறதுனால தனியாக தூக்குறேன்னாள். இப்படியெல்லாம் சொன்ன உடனே ஒன்றுமே பதிலே சொல்லலியாம். அப்படி இருக்க முடியுமா? ஒருத்தர் நம்மளை பார்த்து ஏசி பேசுகிற பொழுது பேசாமல் இருக்க முடியுமான்னாள். பகவானையே குருவாயூரப்பா ஒன்றையே ஸ்மரணம் பண்ணிட்டு பேசாமல் இருந்துட்டாள். தேகே மமத்வாத்யபிமானசூன்யஹ துவாம் சம்ஸ்மரன் நோத்தரமாக கிஞ்சித். இந்த சரீரம்னா சரீரம் என்னுடையதுங்கிற ஸ்மரணமே இல்லை. தேகே மமத்வாத்ய அபிமான சூன்யா, பகவான ஸ்மரணம் பண்ணிட்டு பேசாமல் இருந்துட்டாளாம். ஸ்வச்சரம கதேவரே அவஸ்துனி, கடைசி சரீரத்தில் இருக்கும் இது சரீரம் ஒரு விஷயமே இல்லை, அது ஏதோ ஒரு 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 மரப்பாட்டமாக ஆத்மாவுக்கு போட்டிருக்கக்கூடிய ஒரு உரையாட்டமாக இருக்குது சரீரம், அவ்வளவுதான். சரீரத்தை பார்த்து நீங்கள் பெருமனாக இருக்கேள், இழப்பாக இருக்கேள், குட்டியாக இருக்கேள், நட்டையாக இருக்கேள் ஏதோ சொல்லிட்டு இருக்கான், சொல்லிட்டு போட்டுமே.
அவன் சரீரத்தை பார்த்து சொல்றான், நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, சரீரம் நான் இல்லை அப்படின்னு தீர்மானமா இருக்கிறதுனால சரீரத்தை பார்த்து அவன் சொல்லக்கூடிய விஷயம் இவரை பாதிக்கலை, பேசாம இருந்திருக்க. மறுபடியும் பல்லக்க தூக்கின்னு போறாள். இப்ப 20 அடிக்கு கிளியன்ஸே கிடைக்கல, 21வது அடியில் போய் காலை பதிச்சார். ஏற்கனவே அடிபட்ட இடத்துல மறுபடியும் அடிபட்டு தான், மறுபடியும் ஜன்னால திறந்தான். ஆட்கள்லாம் சொன்னால், நாங்கள் சரியாக தான் தூக்கணும், இந்த புதுசாக வந்தவன் தான், நீங்கள் சொன்னப்புறம் கூட கேட்காம அப்படியே பழையபடியே தூக்கிட்டு இருக்கான். பார்த்தான் ராஜா, வக்கரோக்தியாக சொன்னோம், புரியல பொருளுக்கு நேர்டியாக சொல்ல வேண்டிய ஒரு காலம் வந்துடுச்சு. நான் நல்ல வார்த்தையாக உனக்கு சொல்லி பார்த்தேன், நீ பழையபடியே தூக்குற பல்லக்க, இன்னைக்கு ஒரு தண்டனை கொடுக்க போறேன், நீ மறக்க முடியாத ஒரு சிக்ஷையாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, யார் எஜமானன் யார் பணியாளன்னு இன்னைக்கு நிரூபணம் பண்ணிடலாம். இப்படி கொஞ்சம் வேகத்தோடு பேசினானா, யார் பண்ண புண்ணியமோ தெரியாது, பெத்த அப்பா அம்மாட்ட பேசாத இந்த மகா ரகுகணனை பார்த்து பேச போற, ரகுகணன் பண்ண புண்ணியம். அந்த மாதிரி பல்லக்கில் ஒரு மூங்கிலானது ஒரு தோல் இருக்கு, அதை திருப்பினால் திரும்பி இன்னொரு தோளில் மாற்றுங்கள், ரகுகணனை பார்த்து நிற்கிறாள், மேலே பேசுகிறாள். இதே மாதிரி பெரிய மகானாக இருக்கக்கூடிய அகஸ்தியர் தன்னுடைய பல்லக்க சப்தரிஷிகள் தூக்கிட்டு போகும்படியா நிர்பந்தப்படுத்தினான். நகுஷனுடைய சரித்திரத்தை பாரதத்தில் போய் சொல்லியிருக்காள். இந்திரனுக்கு இந்திர பதவி போன பொழுது இவன் போய் இந்திர பதவியில் உட்கார முடியாது, அடுத்து காலம் போராத காலமாக இருந்துட்டா விபரீதமான எண்ணங்கள்லாம் மனசில் வரும். இந்திரனுடைய போஸ்டில் வந்துட்டா இந்திராணியும் பார்த்தது பர்க்யூசிட்ஸ் ஆஃப் ஆஃபீஸ்ன்னு நினச்சிட்டான். அவன் மகாபதிபுரத்தை அவளை அடையணும்னு நினச்சா அவள் துடிச்சு போயிட்டாள். தேவகுருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதியை போய் அணுகினாள். அவர் ஒரு வழி சொல்லிக் கொடுத்தார், காதோடு சொல்லிக் கொடுத்தார் ரகசியமாக. சப்த ரிஷிகள் தூக்கக்கூடிய பல்லக்கில் வந்தால் அவனுடைய ஆசைக்கு உட்படுறதாக சொல்லினாள். ரிஷிகளை போய் பல்லக்க தூக்க முடியாது, செய்யலாமா, மகாபாபம் இல்லையா. அல்ல, அகஸ்தியர் அவர் மாட்டில் அங்குஷ்டாபியானமானு இருக்க, அவருக்கோ வேகமாக போய் இந்திராண்டு போய் சேரணும்னு ஆசை நவுஷனுக்கு. சர்ப்ப சர்ப்ப சீக்கிரமாக நடந்து போவோம் அப்படின்னாள். அவன் சொன்னது வர்பா யூஸ் பண்ணான், இவர் நவுனா சர்ப்போபவான்ட்டாள். நீ சர்ப்பமாக மாற கிடவுதுன்னு அவன் தான் பெரிய பாம்பா மாறி தர்மபுத்தருடைய தரிசனத்தால் பூர்வ ரூபத்தடைஞ்சான்னு சரித்திரம் இருக்கு. ஆஜகர பர்வா அப்படின்னு தனியாக ஒரு உபபர்வா வனப்பர்வாவில் மகாபாரதத்தில் அவனுக்கு சாபம்தான் கிடைச்சிது. ரகுகணனும் பல்லக்க தூக்கும்படியாக செஞ்சானே, ஒரு மகான பல்லக்க தூக்கும்படியாக வச்சானே, இவனுக்கு உபதேசம்தான் கிடைச்சிது, தத்துவோபதேசம்தான் கிடைச்சிது. ரெண்டு மூணு முக்கியமான வித்தியாசங்கள். ஒரு தர்மத்துக்கு ரொம்ப விரோதமாக மாற்றான் மனைவியாக இருக்கக்கூடிய இந்திராணியை அடையிறதுக்காக பல்லக்கில் ஏறி போனான் நகுஷன். இன்டென்ஷனே சரியில்லை. இவன் ரகுகணன் சாங்கிய யோகத்துடைய சூக்ஷ்மத்தை தெரிஞ்சுக்கணும்னு கபில முனிவரை தேடி போனான். அதனால் இந்த இன்டென்ஷன் நன்னா இருந்தது. அதோடு கூட மகான்னு தெரிஞ்சிருந்து சீக்கிரமாக போங்கன்னா, மகான்னு தெரியாமல் தூக்கும்படியாக வச்சுட்டான் கீழே. அப்புறமா இவருடைய தோளில் இருக்கக்கூடிய எக்கு வீரத்தை பார்த்த உடனே கீழே விழுந்து க்ஷமாபணம் கேட்டு ராஜாங்கிற எண்ணத்தை அடியோட மறந்து பேசினான்னு பின்னாடி இருக்க பொழுது விகத நிபஸ்மய உவாச்சா அப்படின்னு பின்னாடி இருக்கு. அதாவது தத் பாத மூலம் உபசுதகா க்ஷமாபயன்னு விகத நிபதேவஸ்மய உவாச்சா. அதனால கர்வம் இல்லை, யாரோ மகான், யாரோ மகான் கூட தெரியாது, யாரோ பிராமணர்னு மாத்திரம்தான் தெரியும் யஜ்யோபீதத்தால. அந்த யஜ்யோபீதத்தை பார்த்த உடனே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி க்ஷமாபணம் கேட்டாள்னு இருக்கு. அது மாதிரி ஆட்டிடியூடினல் டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால நகுஷனுக்கு சாபம், ரகுகணனுக்கு தத்துவோபதேசம் கிடைச்சிருச்சு. அப்பா அம்மாட்ட கூட பேசாத பிரபு ரகுகணனை பார்த்து சொல்றாள், துவயோதிதம் வியக்தம் அபிப்ரலப்தம் வர்த்து சமே ஸ்யாத் யதி வீரபாரஹ கந்துர் யதி ஸ்யாத் அதிகம்ய மத்வா பீஹி வேதி ராசௌ ந விதாம் ப்ரவாதஹ
நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம், நான் பருமனாக இருக்கேங்கிறதுனால இழப்பாக இருக்கேன்னு சொன்னேன், நான் யுவாவாக இருக்கேங்கிறதுனால வயசானவன்னு சொன்னேன், நான் சமீபத்தில் வந்து இந்த பல்லக தூக்கக்கூடிய வேதனை சேர்ந்ததுனால ரொம்ப நாளியாக தூக்கின்னு இருக்கேன்னு சொன்னேன், எனக்கு சகாயத்துக்கு இன்னும் பல பேர் இருக்கிறதுனால நான் தனியாக தூக்குறேன்னு சொன்னேன். வாஸ்தவத்தில் ஒரு பல்லக்கை தூக்கின சிரமம் யாருக்கு இருக்கும்? பல்லக்குன்னு ஒன்று இருக்கணும், அதை தூக்கிறவன்னு ஒருத்தன் இருக்கணும், இது ரெண்டு இருந்தால்தான் தூக்கின சிரமம்னு ஒன்று இருக்க முடியும். அது மாத்திரம் இல்லை, நடக்கக்கூடியவன் ஒன்று இருந்து நடந்து போகக்கூடிய பாதைன்னு ஒன்று இருந்தால் தானே வழி நடந்த சிரமம்னு ஒன்று இருக்க முடியும். வாஸ்தவத்தில் யார் தூக்கிறான், யார் தூக்கப்படுறான், யார் நடக்கிறார், இதெல்லாம் யோஜனை பண்ணி பார்த்தியா? இந்த 16 விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸ்தௌயம் கார்ஷ்யம் வியாதய ஆதயச்ச சுற்றுட்பயம் கதிரிச்சா ஜராச்சா நித்ராரதிகீமன்யுரகம் மதசுச்சா தேகேன ஜாதஸ்ய நமே தேகேன ஜாதஸ்ய நமே. 16 விஷயங்கள், பருமனாக இருக்கிறது, இழப்பாக இருக்கிறது, அதே மாதிரி சரீரத்துக்கு வரக்கூடிய வியாதி, மனசுக்கு வரக்கூடிய ஆதி, பசி, தாகம், பயம், அதே மாதிரி சச்சரவு, ஆசை, இந்த ஜரான்னு சொல்லக்கூடிய முதுமை, அதோடு கூட நித்ரேன்னு சொல்லக்கூடிய தூக்கம், ரத்தின்னு சொல்லக்கூடிய இந்திரிய சுகங்களில் இருக்கக்கூடிய வேட்கை, அதே மாதிரி கோபம், நான்கிற எண்ணம், மதம் திமிரி ஏற்படக்கூடியது, சுஜம்னு சொல்லக்கூடிய சோகம், இந்த 16. இந்த சரீரத்துக்கும் பிராணனுக்கும் மனசுக்கும் ஏற்படக்கூடியது எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஸ்தௌல்யம் கார்ஷ்யம் வியாதய ஆதயச்ச சுற்றுட்பயம் கதிரிச்சா ஜராஜா நித்ராரதிர்மன்யுரகம் மதசுஜா தேகேன ஜாதஸ்ய கிமேன சந்தி ஜீவன் மிருதத்வம். எனக்கு நீ ஒரு பெரிய சிக்ஷையை கொடுக்க போறேன், மறக்க முடியாத தண்டனை கொடுக்க போறேன்னு சொன்னியே, வாஸ்தவத்தில் நீ எப்போதும் ராஜாவா இருந்து எஜமானா இருந்து நான் எப்போதும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளா இருந்தா நீ சொல்றது வாஸ்தவம். இன்னைக்கு என்னமோ தெய்வம் உன்னை மேல உட்காந்து வச்சிருக்கு, கீழே பல்லக்க தூக்க முடியாத ஆளா என்னை வச்சிருக்கு, இது மாறி போய் நான் மேல போய் நீ கீழே இறங்கிறதுக்கு எத்தனை ஆகியாகும்? ஜீவன் மிருதத்வம் நியமேன ராஜன். இந்த சமயத்தில் நீ ராஜாவா இருக்கே, நான் பணியாள்னு சொன்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லு, நீ சொல்றத செய்கிறேன். ஜீவன் மிருதத்வம் நியமேன ராஜன் ஆத்யந்தவத்யத் விகிருதஸ்ய திருஷ்டம் ஸ்வஸ்வாமியபாவா துருபகீட்ய எத்திர தர்யுச்சதே சௌ விதி கிருத்திய யோக. அது மாத்திரமில்லை, நீ எனக்கு என்னமோ ஒரு சிக்ஷை கொடுக்க போறேன்னு சொல்றியே, நான் ஏற்கனவே இந்த சரீரத்தை வெயில்லையும் மழையிலையும் பனியிலையும் குளிர்லையும் மானத்திலையும் அவமானத்திலையும் ஒரேடியா சிக்ஷிச்சு ஒரேடியா வருத்தி எடுத்திருக்கேன், ஏற்கனவே சிக்ஷிச்ச சரீரத்தை மறுபடியும் சிக்ஷிக்க போறியா? அரைச்சமாவ திரும்பி மறுபடியும் அரைக்க முடியுமா? உன்மத்தமத்த ஜடவத் ஸ்வசம்ஸ்தாம் கதஸ்யமே வீர சிகித்சிதேனே அர்த்தக்கியான் பவதா சிக்ஷிதேனே ஸ்தப்த பிரமத்தஸ்ய ச பிஷ்டபேஷா. கேட்டாள் ராஜா, ஒரு கூலிக்காக பல்லக்கு தூக்கக்கூடியவன் பேசக்கூடிய பேச்சா தெரியலையேன்னு கீழே இறங்கினாலாம் பல்லக்கிலேருந்து. வேற கிரந்தங்கள்ல சொல்ற போது வாக்கால மாத்திரம் பரதயோகீஸ்வர கண்டிச்சு பேசல, ஒரு பெரும்பாலும் ஒரு தட்டு தட்டினாள்னு கூட சொல்லுவா, பாகவதத்துல அப்படி ஒண்ணு இல்லை. இந்த பரதனுடைய வாக்க கேட்ட உடனே பரதர் நாம் சொல்ல வேண்டியிருக்கு, ஏன்னா முதல் ஜென்மாவில் அவருக்கு பரதர்னு பேரு, அப்புறம் கடைசி ஜென்மா மூணாவது ஜென்மாவில் ஜடமாட்டமாக இருந்தாருங்கிறதுனால ஜடபரதர்னு உலகத்தை சொல்லுவா, அது சரியில்லைன்னு ட்ரிப்ளிகன் பிரிவா அபிப்பிராயப்படுறதில்லை, பரத யோகீஸ்வரன் சொல்றதுதான் சரி. வாஸ்தவத்தில் இந்த மூணாவது ஜென்மாவில் அப்பா என்ன நாமகரணம் பண்ணாருங்கிறது நமக்கு ஒன்றும் தெரியல,
பேரை சொல்லாமலேயே சொல்லிருக்காள் நாலஞ்சு இருந்து கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன்னு ஒன்றும் அதனால பேர் தெரியல நமக்கு. இந்த மகான் இப்படி சொன்ன உடனே கூலிக்காக சுமதூக்கக்கூடியவன் பேசக்கூடிய பேச்சாட்டுமா தெரியலையே, யாரோ பெரியவா போட்டிருக்குன்னு கீழே இறங்கினான். இறங்கினா அந்த யக்யோபீதம் இன்னைக்கோ இவ அப்பா உபநயனம் பண்ணி வச்ச போது போட்ட யக்யோபீதம் அப்படியே இருக்கு. ஆஹா, இதை பார்த்த உடனே காலில் விழுந்து க்ஷமாபணம் கேட்டானாம். தான் ராஜாங்கிற கர்ப்பத்தை விட்டுட்டு கஸ்துவம் மகாத்மன் சரசித்விஜானம் பிபர்ஷி சூத்திரம் கதமோபதூதி குத்திரத்யைகாபி கஷ்ட கஸ்மாத் க்ஷேமாய நஷ்சேத் அசினோத சுக்லஹா. நீங்கள் யார், உங்களுடைய தோளில் இந்த யக்யோபீதம் இருக்கே, தெரியாமல் ஒரு பிராமணனை காயத்ரி ஜபம் பண்ணக்கூடிய பெரியவாடை என்னுடைய பல்லக்கை தூக்கும்படியாக செஞ்சு விட்டேனே, எனக்கு இந்திரனுடைய வஜ்ராயுதம்னா எனக்கு ஒன்றும் பயமில்லை, விஷ்ணுவுடைய சக்கரத்தை கண்டு பயமில்லை, சோமனுடைய கதையை கண்டு பயமில்லை, வருணனுடைய பாசத்தை கண்டு பயமில்லை, யமனுடைய பாசத்தை கண்டு பயமில்லை, ஆனால் பிராமண சாபம்னா ரொம்ப பயமாக இருக்கு. அந்த ஆயுதங்கள்லாம் என்னை மாத்திரம்தான் தாக்கும், பிராமண சாபம் என் குடும்பத்தை முழுக்க பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள்னா அழிச்சுட்டு போயிடுமே. நகம் விஷங்கே சுரராஜ வஜ்ராத்து ந த்ரக்ஷசூலாத்து ந யமஸ்ய தண்டாத்து நாஹக்ஞர்க சோமா நிலவித்த பாஸ்திராத்து சங்கே மிருஷம் பிரம்ம குலாபமானாத்து. பிராமண குலத்தை போய் அவமானப்படுத்துனா ரொம்ப உடம்பில் தான் நெடுங்கிறது, 72 நாடிகளும் நெடுங்கிறது உடம்புல. தத்ரூக்ய சங்கோ ஜடவன் நிகூட விஜான வீரியா விசரஸ்ய பாரஹ வச்சாம்சி யோக கிருதிதா நிசாதோ நனஹா க்ஷமந்தே மனசாபிபேத்தும். நீங்கள் பேசக்கூடிய பேச்செல்லாம் யோகீஸ்வரால் பேசக்கூடிய பேச்சாட்டமாக இருக்கு. எங்களை மாதிரி இருக்கிறவா என்னவா தெரிஞ்சிக்க முடியும், இந்த சூக்ஷ்மம் என்னன்னு என்னவா புரிஞ்சிக்க முடியும். நானும் தத்துவத்தை பற்றி விசாரம் பண்ணி தத்துவத்தை உபதேசமாக பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக மகாத்மாவாக இருக்கக்கூடிய கபில முனிவரை தேடி போயின்னு இருக்கேன். அகஞ்சயோகேஸ்வரம் ஆத்ம தத்துவ விதாம் முனீனாம் பரமம் குரும் வை பிரஷ்டும் பிரவிற்த்தா கிமிகாரணம் தது சாஹாத் ஹரிம் ஞான கலாவதீர்ணு சபை பவான் லோக நிரீக்ஷணார்த்தம் அவ்யக்தலிங்க விசரத்யபிஸ்வித். அந்த கபில முனிவரே உங்க ரூபத்துல வந்திருக்காரோ என்னை பரீட்சை பண்ணதுக்காக தெரியலையே. நீங்க சொன்ன விஷயத்துல சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. திருஷ்டசிரமா கர்மத ஆத்மனோமே பர்த்துர்கந்து பவதச்சானுமன்யே யதா சதோதா நயனாத்யபாவாத்து சமூல இஷ்டோ வியவஹார மார்க்கா. நானும் போர்க்களத்துல போய் யுத்தம் பண்ணிருக்கேன். பசினா என்ன, தாகம்னா என்ன, களைப்புனா என்னன்னு தெரியும். சாப்பிட்டா பசி ஆறுறது, தீர்த்தமானம் பண்ணால் தாகம் சமரம் ஆறுது, விசிராந்தி பண்ணிண்டா சிரமம் சிரமத்துக்கு ஒரு பரிகாரம் ஏற்படுறது. இது இவ்வளவும் இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னேன். அது எப்படி சம்பந்தம் இல்லாமல் இருக்க முடியும் தெரியல. ஒரு வெங்கல பானையை தூக்கி அடுப்பில் வச்சு அதில் ஜலத்தை தடைக்க விட்டு அந்த தடைக்கக்கூடிய வெந்நீரில் அரிசியை கடைஞ்சி போட்டால் அடுப்பில் இருக்கக்கூடிய அக்னியுடைய உஷ்ணமானது வெங்கலப்பானையில் ஏறி, வெங்கலப்பானையில் இருக்கக்கூடிய உஷ்ணமானது ஜலத்தில் ஏறி, ஜலத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணம் உள்ள தடைச்சுட்டு இருக்கக்கூடிய அரிசியை அன்பம் பண்ணுற மாதிரி சரீரத்துக்கு வரக்கூடிய சுகதுக்காதிகள்லாம் சரீரத்திலேருந்து இந்திரியத்துக்கு வந்து, இந்திரியத்திலேருந்து மனசுக்கு வந்து, மனசுலேருந்து புத்திக்கு வந்து, புத்தியிலேருந்து நிஜஸ்வரூபத்தை என்னமா போய் பாதிக்காமல் இருக்க முடியும். கர்ப்பரந்திரி தேகேந்திரியாஸ்வாசயசன்னிகர்ஷாத் தத்சம்ஸ்ருதிஹி புருஷஸ்யானுரோதாத் சாஸ்தாபிகோப்தா நிருபதி ப்ரஜானாம் யக்கிங்கரோ வைநபி நஷ்டிபிஷ்டம் ஸ்வதர்மமாராதனமச்சுதஸ்ய சமீகமானோ விஜகாத்யகௌகம். ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியவன் பல பேருக்கு மேலே தலைவனாக இருந்து ஆட்சி புரிய வேண்டிய ஒரு பொறுப்பை எடுத்துட்டு இருக்கக்கூடியவன்
தன்னிடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளை கண்டிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. அது கண்டிச்சா அரைச்ச மாவை அரைக்கிற மாதிரி என்னமாகும்? இந்த பினஷ்டி பிஷ்டம். நான் 4 வயசு 5 வயசு குழந்தையா இருக்கும்போது விவரம் தெரியாத வயசுல இந்த ஃப்ரேஸை கேட்டேன் முதல்ல. எங்க பெரியவா அவ என்ன தீர்க்க திருஷ்டியோட பண்ணாள்னு இப்ப நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியாது, மேடையில பக்கத்துல உட்காந்து வச்சுப்பா. அப்ப ஏதோ பெரியவாசம் தான் உட்காந்துருந்தேன். அப்புறம் திருப்பி உபன்யாசம் முடிஞ்ச உடனே அவளுடைய கார்ல